வளர்ப்பில் முக்கியமான ஸ்டேஜ் இது. இந்த டைமில் கேர்லெஸ்ஸாக இருந்தோம்னா இது வரைக்கும் போட்ட எஃபோர்ட் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். பார்க்க செழிப்பாக இருக்குது, நிறைய வேரெல்லாம் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுதான் தவறு. நிறைய துளிர் அடிச்சிருந்தாலும் கீழே வேறு என்னமோ கம்மியாக தான் ஓடிடும். டைமில் தான் நிறைய அதிக இழப்பு ஏற்படும். முல்லைப்பதியம் ரெடி பண்ணுறது ஆர்கானிக் இயற்கை முறையில் தான் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். 3 வேளை சாப்பிட்றோமோ அதுக்கேற்ற மாதிரி முல்லைப்பதியத்துக்கும் இந்த மாதிரி தண்ணி ஸ்ப்ரே பண்ணி விடணும். பல பேர் பண்ணுற தப்பு என்னன்னா நம்மக்கிட்ட தான் பைப் இருக்கே மோட்டர் இருக்கே அப்படின்னு மோட்டரில் ஸ்ப்ரே பண்ணி விடுவாங்க. அது மாதிரி பண்ணோம்னா இப்போ புதுசாக வந்திருக்க துளிர் எல்லாமே உடஞ்சிரும். நாங்கள் அது மாதிரி ஏகப்பட்ட தப்பு பண்ணியிருக்கோம். மோட்டரில் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா துளிர் வர்ற துளிரும் உடஞ்சி. அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே டெய்லி அப்டேட் இல்லை, ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு ஒரு டைம் தான் அப்லோட் பண்ணுவேன். என்ன பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு இங்கே நர்சரியில் ஹெவி ஒர்க் இருக்கும். குச்சியிலேருந்து துளிர் வர்றதுக்கு முன்னாடியே பில்லு எல்லாமே அந்த கவர் வழியாக வெளில வந்துடும். அதிகமாக வளர விட்டுட்டிங்கன்னா குச்சியில் சூரிய ஒளி படாது. சூரிய ஒளி படலைன்னா நீங்கள் சொல்லவே தேவையில்லை, துளிர் வராது. கவர் சேஞ்ச் பண்ணிடுவோம். அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.